சவுண்டு பார் வாங்கிட்டு நான் என்ன அவஸ்தைப்பட்டேன்றது போன வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் வச்சிருந்தது ஒரு 40 இன்ச் தாம்சன் ஒரு பிராண்டோட டிவி. அது வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடி வாங்கினது. அதனால இது HDMI ARC சப்போர்ட் இல்லை, ஆப்டிக்கல் கேபிள் சப்போர்ட் இல்லை, ஆக்ஸ் கேபிள் சப்போர்ட் தான் இருந்துச்சு. ஆனால் ஆக்ஸ் கேபிள் சப்போர்ட் வந்து இதில் கனெக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த டால்பி ஃபீல் கிடைக்கல. ஏன்னா வாங்கியிருக்கிறது டால்பி ஆடியோஸ், ஆனால் டால்பி ஆடியோஸோட ஃபீல் கிடைக்கல. அதுக்காக வந்து இப்போ 55 இன்ச்சில் ஒரு TCL டிவி வாங்கியிருக்கோம். இதில் நான் மியூசிக் போடுறேன். சவுண்ட் எப்படி இருக்குன்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க.